දෙවියන් වහන්සේට ප්‍රශංසා වේවා. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. කොහොමද මගේ සහෝදර සහෝදරිය? எப்படி என்னுடைய சகோதர சகோதரிகளே, තවත් අලුත් දවසක இன்னும் ஒரு புதிய நாளிலே දෙවියන් වහන්සේගේ යහපත් පණිවිඩය தேவனுடைய நல்ல செய்தி ඔබ ඉදිරියේ තබන්න உங்களுக்கு முன்பதாக வைக்க දෙවියන් වහන්සේ මේ අවස්ථාව අපිට ලබා දී තිබෙනවා. தேவன் இந்த சந்தர்ப்பத்தை எங்களுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார். දෙවිඳුන් අපිට ආශිර්වාද කරන්නේ தேவன் எங்களை ஆசீர்வதிப்பது එතුමාණන්ගේ දේව වචනය තුලින්. அவருடைய நல் வார்த்தையின் மூலமாக. මොකද ஏனென்றால் දේව වචනය ඇසීම යහපතක්. தேவ வார்த்தைகளை கேட்பது மிகவும் நல்லது. අද ඔබේ ජීවිතයට, இன்று உங்களுடைய வாழ்க்கையிலே, ඔබේ පවුලට, உங்களுடைய ඔබේ குடும்பங்களிலே, නිවසට உங்களுடைய வீடுகளிலே උන්වහන්සේගේ වචනය තුලින් அவருடைய வார்த்தையின் மூலமாக උන්වහන්සේ ආශිර්වාද කරන්න සූදානම්. அவர் ஆசீர்வதிக்க ஆயத்தம். ඔබත් நீங்களும் ඒ ආශිර්වාදය அந்த ஆசீர்வாதத்தை උරුම කරගන්න சுதந்தரித்துக் கொள்ள ආශාවෙන් ஆசையோடு கூட මෙම වීඩියෝ එක නරඹන්න. இந்த வீடியோவை கண்டு மகிழுங்கள். දෙවිඳුන්ගේ ආශිර්වාදය උරුම කරගන්න. தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்க. එදා කන්ද උඩ දේශනාවේදී அன்று மலை பிரசங்கத்திலே යේසුස් වහන්සේ இயேசு கிறிஸ்து 5000කට වැඩි පිරිසකට 5000க்கு அதிகமான ஜனங்களுக்கு තමන් වහන්සේගේ මුඛය ඇර தன்னுடைய வாயை திறந்து බොහෝ යහපත් දේවල් පැවසුවා. அநேக நல்ல வார்த்தைகளை சொன்னார். උන්වහන්සේ කන්ද උඩ දේශනාවේදී පැවසුවා වූ දේවල් වලින් அவருடைய மலை பிரசங்கத்திலே அவர் சொன்ன காரியங்களிலே පද දෙකක් ඔබ ඉදිරියේ තබන්න මා කැමතියි. உங்களுக்கு முன்பதாக 2 வார்த்தைகளை வைக்க நான் விரும்புகிறேன். මත්තේයු සුභාරංචි පොත மத்தேயு சுவிசேஷ 5 පරිච්ඡේදය 5ஆம் அதிகாரம் 29යි 30යි 29வது வசனமும் 30வது මෙසේ வசனமும் පවසනවා. இப்படியாக சொல்லப்படுகிறது. නුඹේ දකුණු ඇස නුඹට බාධා කෙරේ නම් ඒක උගුලා අහකට දමාපන්න. මක් නිසාද නුඹේ මුළු ශරීරය නිරයෙහි එළනු ලැබීමට වඩා නුඹේ අවයව වලින් එකක් නැතිවීම නුඹට යහපත. නුඹේ දකුණු අත නුඹට බාධා කෙරේ නම් ඒක කපා ආක දමාපන්න. මක් නිසාද නුඹේ මුළු ශරීරය නිරයට යහමට වඩා නුඹේ අවයව වලින් එකක් නැතිවීම නුඹට යහපත. உன் வலது கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எரிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயவங்களில் ஒன்று கெட்டு போவது உனக்கு நலமாயிருக்கும். உன் வலது கை உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்து எரிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயவங்களில் ஒன்று கெட்டு போவது உனக்கு நலமாயிருக்கும். මගේ සෙනෙහවන්ත සහෝදර සහෝදරිය, என் பிரியமான சகோதர අද சகோதரிகளே, දවස இன்றைய நாளிலும் දකුණු ඇස வலது கண் දකුණු අත ගැන ඔබ සමග මා කතා කරන්න කැමැත්තෙන් සිටිනවා. வலது கையை பற்றி பேசுவதற்கு இன்று நான் ஆயத்தமாய் இருக்கிறேன். දෙවියන් වහන්සේ මේ ස්ථානයේ தேவன் இந்த இடத்திலே දකුණු ඇසක් ගැන කතා කරනවා. வலது கண்ணை பற்றி பேசுகிறார், දකුණු අතක් ගැන කතා කරනවා. வலது கையை பற்றி பேசுகிறார். මෙම දේශනාව අසන්න இந்த பிரசங்கத்தை கேட்பதற்கு 5000කට වැඩි පිරිසක් එදා රැස් වෙලා සිටියා. 5000க்கு அதிகமான ஜனங்கள் அன்று ஒன்று கூடியிருந்தார்கள். මේ පණිවිඩය இந்த செய்தி ඔවුන්ගේ ජීවිතවල அவர்களுடைய வாழ்க்கையிலே විශාල වෙනසක් ඇති කළා. பெரிதான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி අද ඔබේ ජීවිතය තුළ இன்று உங்களுடைய මේ வாழ்க்கையிலே පණිවිඩය இந்த செய்தி විශාල වෙනසක් ඇති කරන්නට යනවා. பெரிதான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. යේසුස් වහන්සේ කියනවා இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், නුඹේ දකුණු ඇස නුඹට බාධා කෙරේ නම් உன் வலது கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் ඒක උගුලා දමන්න. அதை பிடுங்கி எரிந்து போடு என்று. නුඹ நீ නුඹේ මුළු ශරීරයම නිරයට යවනවට වඩා உன் முழு சரீரத்தையே நரகத்துக்கு அனுப்புவதை නුඹේ பார்க்கிலும் එක ඇසක් නැතුව உன்னுடைய ஒரு கண் இல்லாமல் සිටීම නුඹට යහපතක්. இருப்பது உமக்கு நல்லது. මගේ සහෝදර සහෝදරිය, என் சகோதர சகோதரி, ඉන්පසුව යේසුස් වහන්සේ කියනවා அதற்கு பிறகு இயேசு கிறிஸ்து නුඹේ சொல்லுகிறார், දකුණු හත உனது வலது கரம் නුඹට බාධා කෙරේ නම් உனக்கு இடறல் உண்டாக்கினால் ඒක කපා ආක දමාපන්න. அதை எரிந்து போடு என்று சொல்லுகிறார். මොකද ஏனென்றால் අත් දෙකක් සමග
සමග இரண்டு கரங்களோடு கூட නුඹ නිරයට යැහැමට වඩා நீ நரகத்துக்கு போவதை பார்க்கிலும் එක අතක් ඇතුව ஒரு கையோடு கூட නුඹ ස්වර්ගයට යැහැම නුඹට යහපතක්. நீ பரலோகத்துக்கு போவது உனக்கு நன்மை. මගේ සෙනෙහවන්ත සහෝදර සහෝදරිය, என் பிரியமான சகோதர කුමක්ද சகோதரிகளே, යේසුස් වහන්සේ අපිට මෙතන පවසන්නේ? இந்த இடத்தில் இயேசு கிறிஸ்து எங்களுக்கு என்ன சொல்லுகிறார்? කුමක්ද උන්වහන්සේ එළිදරව් කරන්න කැමති වෙන්නේ? இயேசு கிறிஸ்து என்ன எங்களுக்கு வெளிப்படுத்த விரும்புகிறார்? ඔබගේ මගේ මේ ශාරීරික දකුණු ඇස ගැනද උන්වහන්සේ කියන්නේ? உங்களுடைய என்னுடைய இந்த சரீர கண்ணை பற்றி அவர் பேசுகிறார். මේ පණිවිඩය නරඹමින් සිටින්නව මගේ සහෝදර සහෝදරිය, இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற என் சகோதர ඔබේ சகோதரிகளே, මේ දකුණු ඇස உங்களுடைய இந்த வலது கண் නිතරම நித்தமும் වැරදි දේවල් දෙස බලාගෙන தவறான காரியங்களை பார்த்து கொண்டு නුසුදුසු දර්ශනවලට ඉඩ දීගෙන தகாத காட்சிகளுக்கு இடமளித்து මේ ඇස ඔබව පාපයට වටනවා නම් இந்த கண் உங்களை பாவத்துக்கு விழத்தட்டுமே ஆனால் ඔබට පුළුවන්ද உங்களுக்கு මේ முடியும் වචනය අනුව இந்த வார்த்தை ඔබේ ඇස උගුලා ඉවත් කරලා දාන්න? இந்த கண்ணை பிடுங்கி எரிந்து போடுவதற்கு පුළුවන්ද? முடியுமா? කවදාවත් ඔබ එසේ කරන්නේ නැහැ. ஒரு நாளும் நீங்கள் அப்படி செய்ய போவதில்லை. ඔබේ දකුණු මේ ඇස உங்களுடைய இந்த வலது இந்த கண் වැරදි දේවල් බලන්න, தவறான காரியங்களை பார்ப்பதற்கு, නුසුදුසු අසභ්‍ය දේවල් බලන්න ආශා වෙනවා නම් தகாத தவறான காரியங்களை பார்க்க දැන් ஆசைப்படுமே මේ ஆனால், වගන්තිය අනුව இந்த මේ வசனத்தின் පදය அடிப்படையில், අනුව இந்த வசனத்தின் ඔබට බෑ මේ ඇස උගුලලා විසි කරලා දාන්න. உங்களுக்கு முடியாது இந்த கண்ணை பிடுங்கி எரிந்து போடுவது. කවදාවත් ඔබ ඒක කරන්නේ නැහැ. ஒரு நாளும் நீங்கள் அப்படி செய்ய ඔබේ போவதில்லை. මේ දකුණු අත உங்களுடைய இந்த வலது கரம் ඔබට නිතර නිතර බාධාවක් ඇති කරනවා නම් உங்களுக்கு நித்தம் நித்தம் இடரல் உண்டாக்கினால் මේ දකුණු අත කපලා ආක දමන්න පුළුවන්ද? இந்த வலது கரத்தை உங்களால் வெட்டி எரிந்து விட முடியும். කවදාවත් ඔබ එසේ කරන්නේ නැහැ. ஒரு நாளும் நீங்கள் அப்படி செய்ய போவதில்லை. උන්වහන්සේ මොනවද මෙතන පවසන්නේ? அவர் என்ன சொல்லுகிறார்? උන්වහන්සේ ඔබට පවසන්නේ அவர் உங்களுக்கு சொல்லுவது என்னவென்றால், ඔබේ ශරීරයේ உங்களுடைய சரீரத்திலே යමක් ஒரு காரியம் ඔබව නිතර නිතර කිලිටු කරනවා නම්, உங்களை நித்தம் நித்தம் தீட்டுப்படுத்துமே ஆனால், ඔබව නිතර නිතර පාපයට ඇද දමනවා නම්, நித்தம் நித்தம் உங்களை பாவத்துக்கு இழுத்து விழத்தட்டுமே ඔබව ஆனால், අශුද්ධකමකට ඇද දමනවා නම්, உங்களை அசுத்த காரியத்துக்கு இழுத்து போடுமே ඔබ ஆனால், ඒ දේට ඉඩ නොදී සිටින්න. நீங்கள் அந்த காரியங்களுக்கு இடம் அளிக்காமல் இருங்க. ඒ දේට ඔබ ඉඩ නොදී සිටින්න. அந்த காரியத்துக்கு நீங்கள் இடம் அளிக்காமல் இருங்க. එයයි උන්වහන්සේ පවසන්නේ. அதைத்தான் அவர் சொல்லுகிறார். අද සමහරක් විට இன்று சில நேரங்களிலே දකුණු ඇසක් ලෙස வலது கண்ணாக ඔබේ ජීවිතේ உங்களுடைய வாழ்க்கையிலே තිබෙන්නව් යමක් இருக்கிறதான ஒரு காரியம் නිතර නිතර ඔබව කිල්ටු කරන්න උත්සාහ කරනවා. நித்தம் நித்தம் உங்களை தீட்டுப்படுத்த முயற்சிக்கிறது. ඔබව යම් අපවිත්‍රතාවයකට ඇද දමන්න උත්සාහ කරනවා. நித்தமும் உங்களை ஒரு அசுத்த காரியத்துக்கு விழத்தட்டுவதற்கு முயற்சிக்கிறது. ඔබව යම් පාපයකට වටන්න වෑයම් කරනවා. நித்தமும் உங்களை ஒரு பாவத்துக்கு விழத்தட்டுவதற்கு ඒ முயற்சிக்கிறது. දේට ඔබ ඉඩ දෙන්න එපා. அந்த காரியத்துக்கு நீங்க இடமளிக்க வேண்டாம். සමහරක් විට ඔබේ ආශාවක් වෙන්න சில පුළුවන්. நேரத்தில் அது உங்களுடைய ஆசையா இருக்கலாம். සමහරක් විට ඔබේ තෘෂ්ණාවක් වෙන්න சில පුළුවන්. நேரத்துக்கு அது உங்களுடைய இச்சையா இருக்கலாம். ඒ ආශාවට, ඒ තෘෂ්ණාවට, ඒ ඇඟීමට ඔබ ඉඩ දෙන්න එපා. அந்த ஆசைக்கு, அந்த இச்சைக்கு, அந்த உணர்வுக்கு நீங்கள் இடமளிக்க මගේ வேண்டாம். සහෝදර සහෝදරිය, என் சகோதர ඔබ சகோதரிகளே, යමක් දැනගන්න ඕනේ. நீங்கள் ஒன்று அறிந்து கொள்ள සමහරක් வேண்டும். විට சில நேரத்தில் දකුණු ඇසක් ලෙසට வலது கண்ணாக ඔබේ ජීවිතේ உங்களுடைய ඔබට வாழ்க்கையிலே ඉතාමත් සමීප වුණාව, உங்களுக்கு மிகவும் நெருக்கமான, ඔබ ඇසුරු කරන්නව, நீங்கள் பழகுகிறதான ඔබේම මිතුරෙක් වෙන්න පුළුවන්, உங்களுடைய நண்பனாய் இருக்கலாம், ඔබේම මිතුරියක් වෙන්න පුළුවන්. உங்களுடைய ஒரு நண்பியாய் නමුත් இருக்கலாம். ඒ මිතුරා, ඒ මිතුරිය ஆனாலும் அந்த நண்பன், அந்த நண்பி ඔබව දෙවියන් වහන්සේගෙන් දුරස් කරන්න, உங்களை தேவனிடத்திலிருந்து එසේ தூரப்படுத்துவதற்கு, නොවේ නම් ඔබව කිලුටු කමකට පත් කරන්න, அப்படி அல்லாவிட்டால் உங்களை தீட்டுக்குட்படுத்த, ඔබව අශුද්ධ කරන්න, உங்களை ඔබව அசுத்தப்படுத்த, පාපයකට ඇද දමන්න உங்களை பாவத்துக்கு இழுத்து தள்ளி போட උත්සාහ කරන්න පුළුවන්. முயற்சிக்கலாம். ඒ මොහොතේ ඔබ මොනවද කරන්නේ? அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்ய ඒ போகிறீர்கள்? මිත්‍රත්වයෙන් ඔබ එළියට එන්න. அந்த நண்பத்துவத்திலிருந்து நீங்கள் வெளியே வாருங்கள். අත්හැරලා දාන්න ඒ මිත්‍රත්වය. விட்டு விடுங்கள் அந்த நண்பத்துவத்தை. එවැනි මිතුරෙක් ඔබට අවශ්‍ය නැහැ. அப்படியாப்பட்ட நண்பர்கள் உங்களுக்கு එවැනි அவசியம் இல்லை. මිතුරියක් ඔබට අවශ්‍ය නැහැ. அப்படியாப்பட்ட நண்பிகள் உங்களுக்கு මොකද ඒ அவசியம் இல்லை. මිතුරා, ඒ මිතුරිය ඔබව කිලිටු කරන්න නිතරම උත්සාහ කරනවා. நித்தமும் அந்த நண்பன் நண்பி உங்களை தீட்டுப்படுத்துவதற்கு முயற்சி, ඔබව දෙවියන් වහන්සේගෙන් දුරස් කරන්න වෑයම් කරනවා. உங்களை தேவனிடத்திலிருந்து தூரப்படுத்துவதற்கு அவர்கள் முயற்சி, පාපයට වටන්න උත්සාහ කරමින් සිටිනවා. பாவத்தில் விழத்தட்டுவதற்கு உங்களை அவர்கள் முயற்சித்துக் ඒ கொண்டிருக்கலாம். කෙනාට
කෙනාට ඉඩ දෙන්න එපා. அந்த நபருக்கு இடமளிக்க ඒ வேண்டாம். සම්බන්ධතාවය කපලා දාන්න. அந்த உறவை நீங்கள் துண்டித்து ඒ போட்டு விடுங்கள். මිතුරාගෙන් ඔබ ඉවත් වෙන්න. அந்த நண்பனிடத்திலிருந்து நீங்கள் தூர ඒ விலகி விடுங்கள். මිතුරාට වඩා அந்த நண்பனை ඒ விட, මිතුරියට වඩා அந்த நண்பியை விட දෙවියන් වහන්සේ தேவன் හොඳ ගුණ යහපත් දෙවියන් වහන්සේ තුල සිටින්නව භක්තිවන්ත දේව දරුවන්ව ඔබේ ජීවිතයට මිතුරන් ඇටියට ලබා දෙයි. நல்ல குணாதிசயங்கள் கொண்ட தேவனுக்குள் நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்கின்ற நல்ல உறவுகளை கொண்ட நண்பன் நண்பியை தேவன் பெற்றுக் கொடுப்பார். මගේ සහෝදරයා මගේ සහෝදරිය என் சகோதரனே, என்னுடைய බයිබලයේ சகோதரி, පවසනවා வேதாகமத்தில் சொல்லப்படுகிறது, නපුරු සමාගම ඔබේ හොඳ චරිතය නරක කරයි. ஆகாத சம்பாஷணைகள் உங்கள் நல்லொழுக்கத்தை கெடுக்கும் என்று. ஆம், නපුරු සමාගම ஆகாத சம்பாஷணைகள், නපුරු සම්බන්ධතාවය ஆகாத உறவுகள் ඔබේ හොඳ චරිතය නරක කරයි. உங்களுடைய நல்லொழுக்கத்தை கெடுத்து போட்டு ඒ දේවල් අද ඔබට බාධා කරන්නව දකුණු ඇසක් ලෙසට තිබෙන්න அந்த පුළුවන්. காரியங்கள் இன்று உங்களுக்கு இடரல் உண்டாக்குற ஒரு வலது கண்ணாய் கூட இருக்கலாம். සමහරක් විට ඔබේ ජීවිතයේ තිබෙන්නව පළපුරුදු சில நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற குணதிசயங்கள், පළපුරුදු பழக்க පළකවලකங்கள் வழக்கங்கள் ඔබව කිලුටු කරන්න පුළුවන්. உங்களை தீட்டுப்படுத்த முடியும். ඔබ තුල පාපයක් ඇති කරන්න පුළුවන්. உங்களுக்குள் ஒரு பாவத்தை ஏற்படுத்த முடியும். අපවිත්‍රතාවයකට ඔබව ඇද දමන්න පුළුවන්. அசுத்தத்துக்கு உங்களை இழுத்து தள்ளி போட முடியும். වැරදි පළපුරුදු වලට ඔබ ඉඩ දෙන්න යන්න එපා. தவறான பழக்க வழக்கங்களுக்கு நீங்கள் இடமளிக்க போக ඔබ வேண்டாம். සමහරක් විට කියන්න පුළුවන් சில நேரத்தில் நீங்கள் මේ சொல்லலாம், පුරුද්ද මට අත්හරින්න බෑ. இந்த பழக்கத்தை என்னால் விட்டு முடியும். පුංචි කාලේ ඉඳන් சிறு வயதிலிருந்து මේ දේ මම කරගෙන එනවා. இந்த காரியத்தை நான் செய்து கொண்டே අද வருகிறேன். දෙවියන් වහන්සේ තුල ආවා කියලා. இன்று நான் தேவனுக்குள் வந்தேன் අද මම என்று, කිතුණුවෙක් වුණා කියලා. இன்று நான் கிறிஸ்தவன் ஆனேன் මේ என்று, පුරුද්දෙන් මට මිදෙන්න බෑ. இந்த பழக்கத்திலிருந்து என்னால் மீண்டு வர නමුත් ඒ முடியாது. පුරුද්ද ஆனாலும் அந்த பழக்கம் බාධා කරන්නව දකුණු ඇසක් නම් தடை இடரல் உண்டாக்குகிற வலது கண்ணாய் இருந்தால், බාධා කරන්නව දකුණු හතක් නම් இடரல் உண்டாக்குகிற வலது கையாய் ඒ இருந்தால், පුරුද්ද ඔබේ ජීවිතයෙන් සදහටම ඉවත් කරලා දාන්න. அந்த பழக்க வழக்கத்தை உங்கள் வாழ்க்கையிலிருந்து நிரந்தரமாக நீங்கள் ඔබ அகற்றிப் වෙනස් போடுங்கள். වෙන්න. நீங்கள் மாறுங்க. ඔබේ ජීවිතය ඔබ වෙනස් කරගන්න ඕනේ. உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ஒரு மாற்றத்தை මගේ ஏற்படுத்திக் கொள்ள සහෝදරයා வேண்டும். මගේ සහෝදරිය என்னுடைய சகோதரனே, என்னுடைய වැරදි சகோதரி, පළපුරුද්දක් සමග தவறான பழக்க ඔබ வழக்கங்களோடு கூட කිතුණු ජීවිතය ජීවත් වීගන நீங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்ந்து යම් கொண்டு දවසකට ඔබ අපායට ඕ නිරයට යනවට වඩා ஒரு நாளில் நீங்கள் நரகத்துக்கு போவதை விட ඒ පළපුරුද්දෙන් ඔබ මිදිලා அந்த பழக்க வழக்கத்திலிருந்து நீங்கள் ඔබව மீண்டும் දෙවියන් වහන්සේට කැප කරලා தேவனுக்கு உங்களை அர்ப்பணித்து දෙවියන් වහන්සේ තුල ගුණ යහපත් ධර්මිෂ්ඨ පුද්ගලයෙක් ඇටියට தேவனுக்குள் நல்லதொரு குணாதிசயம் கொண்ட நீதியுள்ள பிள்ளையாய் ස්වර්ගයට යෑම ඔබට යහපතක්. பரலோகத்துக்கு போவது உங்களுக்கு நல்லது. නුසුදුසු වැරදි ඔබව අපවිත්‍රතාවයට පත් කරලා පාපයට ඇද දමන්නව මිතුරන් සමග එකතු වෙලා මේ කිතුණු ජීවිතය ඔබ ජීවත් වෙනවට වඩා நல்லொழுக்கம் இல்லாத பாவப்பட்ட நண்பர்களோடு கூட நீங்கள் பாவத்தில் விழுந்து போய் நீங்கள் அகப்பட்டு சிக்கி தவிக்கிறதை விட එවැනි මිතුරන්ගෙන් ඔබ ඈත් වෙලා அப்படியாப்பட்ட நண்பர்கள் நண்பிகள் இடத்திலிருந்து நீங்கள் தூர போய் ඔබේ පවිත්‍රතාවය ඔබ රැකගෙන உங்களுடைய பரிசுத்தத்தை நீங்கள் பாதுகாத்துக் கொண்டு ඔබ දෙවියන් වහන්සේ තුල ඔබේ භක්තිය ආරක්ෂා කරගෙන நீங்கள் தேவனுக்குள் உங்களுடைய பக்தி வைராக்கியத்தை அதிகரித்துக் ඔබ கொண்டு කිලුටු பாதுகாத்துக் නොවී கொண்டு நீங்கள் தீட்டுப்படாமல் දෙවියන් වහන්සේ තුල හොඳ ජීවිතයක් ගත කරලා ස්වර්ගයට යෑම ඔබට යහපතක්. தேவனுக்குள் நல்லதொரு வாழ்க்கை வாழ்ந்து நீங்கள் பரலோகம் போவது உங்களுக்கு நல்லது. මගේ සහෝදර සහෝදරිය என் சகோதர சகோதரி, දෙවියන් වහන්සේ අද දවස ඔබ සමග කතා කරන්න. தேவன் இன்றைய நாளில் உங்களோடு கூட பேசிக் ඔබේ கொண்டிருக்கிறார். ජීවිතේ තිබෙන්නව ඔබට බාධා කරන දකුණු ඇස කුමක්ද? உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற உங்களுக்கு இடரல் உண்டாக்குகிற வலது கண் என்ன? නැවතත් ඔබට මා පවසන්නම්. மறுபடியும் நான் உங்களுக்கு මේ சொல்லுகிறேன், ශාරීරික දකුණු ඇස ගැන නොවේ මම ඔබට කියන්නේ. இந்த சரீர பிரகாரமாக இருக்கிற இந்த வலது கண்ணை அல்ல நான் சொல்லுவது. ඔබව දෙවියන් වහන්සේගෙන් දුරස් කරන්නා. உங்களை தேவனிடத்திலிருந்து தூரப்படுத்துகிறேன். ඔබේ කිතුණු ජීවිතය කිලිටු කරන්නාව. உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை தீட்டுப்படுத்துகிறேன். ඔබේ ආත්මික ජීවිතය වැටීමකට පත් කරන්නාව.
உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ஒரு விடுதலுக்கு உண்டாக்குகிறார். නිතර නිතර දෙවියන් වහන්සේව දුකටපත් කරන්නව දේවල් කරන්න තබන්නව. நித்தம் நித்தம் தேவனை துக்கப்படுத்துகிற காரியங்களை செய்ய දකුණු வைக்கிறதா ඇස வலது கண் උගුලා දමන්න. நீங்கள் அகற்றி போட்டு விடுங்கள். දකුණු හත வலது கையை ඔබ කපා දමන්න. நீங்கள் வெட்டி எறிந்து விடுங்கள். දෙවියන් වහන්සේ තුල தேவனுக்குள் ඔබ යහපත් ජීවිතයක් ගත කරන්න. நல்லதொரு வாழ்க்கை வாழுங்கள். දෙවියන් වහන්සේ කැමති. தேவன் விரும்புகிறார். එදා මේ දේශනය උන්වහන්සේ කන්ද උඩදී සෙනගට පැවසුවා. அன்று இந்த பிரசங்கத்தை மலை பிரசங்கத்திலே ஜனங்களுக்கு இயேசு கிறிஸ்து ඒ சொன்னார். කාලේ සෙනගගේ අත්වල සුද්ධ බයිබලය තිබුණේ නැහැ. அந்த காலத்திலே அந்த ஜனங்களுடைய கைகளிலே இந்த பரிசுத்த வேதாகமம் இருக்கவில்லை. උන්වහන්සේ කතා කළා වචන තමුන්ගේ කන් වලින් අසාගෙන සිටියා. அவர் பேசினதான வார்த்தைகளை அவர்களுடைய காதுகள் மூலமாக கேட்டு තමුන්ගේ හදවතට පිළිගත්තා. தன்னுடைய இருதயத்திலே ஏற்றுக்கொண்டார். වචනයට කීකර වුණා. வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள். ගෝලයන් 12 දෙනා තමුන්ව ස්වාමින් වහන්සේට කැප කළා. சீசர்கள் 12 பேரும் தம்மை தேவனுக்கு ஒப்பு கொடுத்தார். ජීවිතය තුළ පරිවර්තනයක් ඇති කරගත්තා. தங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பரிமாற்றத்தை ஏற்படுத்தி මේ கொண்டார்கள். පණිවිඩය අසාගෙන නරඹමින් සිටින්නව මගේ සෙනෙහවන්ත දේව දරුවෙනි. இந்த செய்தியை பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டு இருக்கிற பிரியமான சகோதர சகோதரிகளே, ඔබ අද යම් සභාවකට යන්නව කිතුණුවෙක් වෙන්න පුළුවන්. நீங்கள் இன்று ஒரு சபைக்கு போகிறதான கிறிஸ்தவர்களாய் இருக்கலாம். ඔබ යම් සභාවක් තුළ දෙවියන් වහන්සේට සේවය කරන්නව සේවකෙක් ඕ සේවිකාවක් වෙන්නත් நீங்கள் ஒரு சபையிலே ஊழியம் செய்கின்றதான ஊழியக்காரி, அப்படி அல்லாவிட்ட ஊழியக்காரனாய் இருக்கலாம். දෙවියන් වහන්සේ තුළ හොඳ කිතුණු ජීවිතයක් ගත කරන්නව කෙනෙක් වෙන්න පුළුවන්. தேவனுக்குள் நல்லது ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்கின்ற ஒரு நபராய் இருக்கலாம். ඔබ බයිබලය කියවන්න. நீங்கள் வேதாகமத்தை මේ வாசியுங்கள். පද නැවත කියවන්න. இந்த வார்த்தைகளை மறுபடியும் දෙවියන් வாசியுங்கள். වහන්සේ ඔබ සමග කතා කරන සේක්වා. தேவன் உங்களோடு கூட பேசுவாராக. සැඟවිලා තිබෙන්නව දකුණු ඇස බාධා කරන්නව දකුණු ඇස උන්වහන්සේ ඔබට පෙන්눔 කරයි. மறைந்திருக்கிறதான வலது கண்ணை அவர் உங்களுக்கு காண்பிப்பார். සැඟවිලා තිබෙන්නව බාධා කරන දකුණු හත උන්වහන්සේ ඔබට පෙන්නයි. மறைந்திருக்கிறதான வலது கையை அவர் உங்களுக்கு காண்பிப்பார். ස්වාමින් වහන්සේ ඉදිරියේ පසුතැවිලි වෙන්න. கர்த்தருக்கு முன்பதாக மனம் ඔබේ திரும்புங்கள். ජීවිතය කැප කරන්න. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஒப்புக் கொடுங்கள். යලි උන්වහන්සේට ඉඩ දෙන්න. மறுபடியும் அவருக்கு இடமளியுங்கள். දෙවියන් වහන්සේ ඔබට ආශිර්වාද කරන සේ. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. මොහොතක් ඔබ සැම වෙනුවෙන් යාඥා කරන්න අපි කැමතියි. ஒரு நிமிடம் உங்கள் அனைவருக்காக ஜெபிக்க நாங்கள் ஆயத்தம். ඔබගේ ආශිර්වාදය පිණිස உங்களுடைய ஆசீர்வாதத்தின் අපි நிமித்தம் දිනෙත් වසා ගනිමු. நாங்கள் கண்களை மூடிக்கொள்வோம். ප්‍රේමයේ දෙවි පියාණනි, அன்பின் தேவ යේසුස් වහන්සේගේ නාමයෙන් ඔබගේ පාමුලට පැමිණෙනවා. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உமது பாதம் வருகிறது. සමිඳුනි, கர்த்தாவே, අද දවස இன்றைய நாளில் බාධා කරන්නව දකුණු ඇස ගැන ඔබ කතා කළා. இடரல் உண்டாக்குகிற வலது கண்ணை பற்றி நீங்கள் බාධා කරන්නව දකුණු හත ගැන කතා කළා. இடரல் உண்டாக்குகிற வலது கையை මේ பற்றி நீங்கள் පණිවිඩය නරඹමින් සිටියාව. இந்த செய்தியை මේ பார்த்து පණිවිඩයට සවන් දුන්නාව இந்த செய்திக்கு செவி கொடுத்த යමෙක් ඇද්ද? ஒருவர் ඔවුන්ගේ இருப்பார்கள். ජීවිතේ அவர்களுடைய வாழ்க்கை යම් දකුණු ඇසක් නිතර නිතර ඔවුන්ට බාධා කරනවද? ஒரு நித்தமும் ஒரு வலது கண் அவர்களை நித்தமும் இடரல் உண்டாக்குமே. ඔවුන්ව කිලුටු කමකට පත් කරලා அவர்களை தீட்டு ඔවුන්ගේ ජීවිතය තුළ අපවිත්‍රතාවයක් ඇති කරලා அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அசுத்தத்தை පාපයට ඇද දමා பாவத்தை ඔවුන්ව ඔබ වහන්සේගෙන් දුරස් කරලා அவர்களை உங்களிடத்தில் இருந்து අපායට ගෙන යන්න උත්සාහ කරනවා. நரகத்துக்கு இழுத்துக் கொண்டு போக යේසුස්ගේ නාමයෙන් இயேசு கிறிஸ்துவின் ඒ நாமத்தில் බාධා කරන්නව දකුණු ඇස அந்த இடரல் உண்டாக்குகிற வலது கண் ඔවුන්ගේ ජීවිතවලින් அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து ඔවුන් සම්පූර්ණයෙන්ම උගුලා දමන්නට කරුණාව දුන මැනව. அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுமையாய் அவர்கள் பிடுங்கி எறிந்து போட அவர்களுக்கு கிருபை ඒ கொடுங்க. දකුණු හත කපා ආක දමන්න කරුණාව දෙන්න. அந்த வலது கையை வெட்டி அப்புறப்படுத்த அவர்களுக்கு உதவி செய்யுங்க. ඔබ වහන්සේගේ ස්වර්ග රාජ්‍යයට உங்களுடைய பரலோக ඔබ ராஜ்யத்தை වහන්සේ බලාපොරොත්තු වෙන්නව පවිත්‍ර මනුෂ්‍යෙක් ඇටියට පැමිණෙන්න நீங்கள் எதிர்பார்க்கிறதான பரிசுத்தமான ஒரு மனுஷனாக வர එකිනෙකාට උපකාර කරන්න. ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. ආශිර්වාද කරන්න. ஆசீர்வதியுங்க. ඔවුන්ගේ පවුල් වලට ආශිර්වාද කරන්න. குடும்பங்களை ஆசீர்வதியுங்க. නිවස් වලට ආශිර්වාද வீடுகளை කරන්න. ஆசீர்வதியுங்க. ඔවුන් කරන්නව සේවාවන් වලට ආශිර්වාද அவர்கள் කරන්න. செய்கிறதான ஊழியங்களை ஆசீர்வதியுங்க. කිතුණු ජීවිතය තවත් සඵලවත් වෙන්න கிறிஸ்தவ வாழ்க்கை இன்னும் செழித்தோங்க. ආශිර්වාද කරන්න. ஆசீர்வதியுங்க. සියලු ගෞරවය ඔබටයි. எல்லா கனமும் உங்களுக்கு ජීවමාන යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේගේ නාමයෙන්. ஜீவனுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ආමෙන්. ஆமென். ආමෙන්. ஆமென்.
මගේ සහෝදර සහෝදරිය என் சகோதர சகோதரிகளே, මම විශ්වාස කරනවා நான் விசுவாசிக்கிறேன் මේ පණිවිඩය ඔබට ආශිර්වාදයක් වුණා කියා. இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாய் මේ இருந்தது என்று. පණිවිඩය ඔබට සහ ඔබේ පවුලට ආශිර්වාදයක් වුණා නම් இந்த செய்தி உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் ஆசீர்வாதமாய் තවත් இருந்திருந்தால், කෙනෙක් මේ පණිවිඩය නරඹන්න இன்னும் ஒருவர் இந்த செய்தியை මේ பார்ப்பதற்கு, පණිවිඩය තුලින් යම් ආශිර්වාදයක් ලබා ගන්න. இந்த செய்தியின் மூலமாக ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள මේ පණිවිඩය ඔබ ඔවුන්ට ෂෙයා කරන්න. இந்த செய்தியை நீங்கள் அவர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ඒ වගේම දිගටම අපි දෙන්නා වූ දේව පණිවිඩ ඔබට ලැබෙන්න ඕනේ නම් அதே போல மறுபடியும் இந்த தேவ செய்தி உங்களுக்கு கிடைக்க வேண்டுமானால் ඔබ සබස්ක්‍රයිබ් කරන්න. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். දිගටම අප හා සමග එකතු වෙන්න. நித்தமும் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். දෙවියන් වහන්සේ ඔබ සැමට ආශිර්වාද කරනසේ. தேவன் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you. ජේසු වේදයි.